ஒரு மன்றத்தில் இடைக்காலனாரே தமிழை போற்றி ஒரு பாடல் இயற்றலாமே. உங்களிடை வந்து உயர்ந்தோ தொழ விளங்கி ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னே தனியாரி வெங்கலில் ஒன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ் அருமை அருமை. இளைஞரனாரே தமிழ் அன்னையை போற்றி ஒரு பாடல் ஏற்றலாமே. ஆகட்டும் அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கு முன்னை முகிழ்த்த நெருங்கடியே கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிலே மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே தென்னன் மகளே திருக்குறளின் மான் புகழே இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே மண்ணஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடிதார வாழ்த்தவே. அருமை அருமை. பிசுராந்தையாரே இலக்கியத்திற்காக ஒரு இலக்கணம் வகுக்கலாமே. ஆகட்டும் யாப்பே நுதலிய பொருள் கேட்போர் பயனோடு ஆயின் பொருளும் வாய்ப்ப காட்டல் பாயிரத்து இயல்பே காலம் கலனே என்று மூவகை ஏற்றி மொழினரும் உளரே. அருமை அருமை. வாழ்ந்த செந்தமிழ் வளர்கதன் புகழ் அவை புலவர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரவேண்டும் வரவேண்டும் அமைச்சர் வீரகேசரி நகலரே. நலமா நலமாய் இருக்க வேண்டும் என்றுதான் எண்ணுகிறேன், ஆனால் முடியவில்லை. ஏன் அப்படி சொல்லுகிறீர்கள்? நிலம் உயர நீர் உயரும், நீர் உயர கோடு உயரும், ஆனால் இங்கோ கோடு என்ற அரசன் மட்டும்தான் உயர்ந்து கொண்டிருக்கிறார். மக்கள் மிகவும் வாடுகிறார்களே. நீங்கள் எதை குறித்து சொல்கிறீர்கள்? நம் மன்னரை பற்றித்தான் கூறுகிறேன். மக்களின் உழைப்பை சுரண்டும் நாடாக நம் பாண்டிய நாடு மாறிவிட்டது. நிலவரி நீர்வரி சுங்கவரி முதல் நின்றால் வரி நடந்தால் வரி என்ற வரிப்பணத்தில் மன்னரும் அவரது குடும்பத்தினரும் உல்லாச வாழ்வு வாழ்கிறார்களே. இதற்கெல்லாம் நாம் என்ன செய்ய முடியும்? இவையெல்லாம் போதாது என்று சாதியின் பெயரால் குலத்தின் பெயரால் அவர்களை ஒழித்து இதில் நில அபகரிப்பு வேறு. அரசருக்கு தானம் போடுபவர்கள் எல்லாம் அவருக்கு நெருக்கமாய் இருப்பவர்கள் எல்லாம் உயர் பதவிக்கு வந்து விட்டார்கள். திருடர்கள் கொள்ளையர்கள் எல்லாம் அதிகாரத்திற்கு உரிய பதவியில் அமர்ந்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் நாம் என்ன செய்ய முடியும்? மொத்தத்தில் நாடு சுடுகாடு ஆகிவிட்டது. இது நம் எதிரிகளுக்கும் பிற நாட்டவர்களுக்கும் இனிப்பு செய்தியாக இருக்கும், ஆனால் நமக்கோ அரசரிடமிருந்து ஏதேனும் நல்ல செய்தி வராதா என்று மக்கள் காத்திருக்கிறார்கள். இந்த அறுவடை காலத்திலும் மன்னன் வரியை குறைக்கவில்லை என்றால் ஆங்காங்கே கலவரம் தோன்றி துன்பங்கள் ஏற்படும். கடந்த பல வருடங்களாய் நாட்டின் நிலை குறித்து மக்களின் அவலம் குறித்து அரசரை சந்தித்து பேச துடித்தோம். இரவும் பகலும் பார்க்காமல் கூட வரிசையில் நின்றோம். ஆனால் ஒரு பயனும் இல்லை. மன்னவர் எங்களை சந்திக்க மறுக்கிறார். பொய்யான புகழ்மொழிகளை பேசுபவர்களை மட்டுமே மன்னர் சந்திக்கிறார். அதனால் மீன் கோடி மன்னவா வாழ்க, ஆயிரம் ஆயிரம் யானைகளை கொன்ற கொற்றவனே வாழ்க வாழ்க. வாருங்கள் பிசுராந்தையாரே வாருங்கள், உங்கள் வரவு நல்வரவாகட்டும். அரசே வரும் வழியில் பலம் வாய்ந்த யானைகளையும் அறுவடைக்காக காத்து நிற்கும் பயிர்களையும் வளமையான நீர்நிலைகளையும் பார்த்துக் கொண்டே வந்தேன். அவை எல்லாம் என் ஆட்சியின் சிறப்பு புலவரே. உண்மைதான் மன்னவா, ஆனால் நான் பார்த்த ஒரு காட்சி என் மனதை பதை பதைக்க வைத்து விட்டது. அது என்ன காட்சி? 14,400 சதுரடி கொண்ட ஒரு மாநிலத்தில் முழுவதும் பயிர்கள் முற்றி ஒவ்வொரு நெல்லும் 100 மடங்கு பலன் கொடுத்து தலை வணங்கி நின்று கொண்டிருந்த சூழல் அது. அறுவடை செய்தால் ஏறக்குறைய 30,000 மூட்டைக்கு மேல் நெல் அளந்து விடலாம். உணவாக்கினால் கூடுதலாக யானைகளுக்கு 3,000 நாட்கள் உணவாக கிடைக்கும். அப்படிப்பட்ட நெல்லில் சோம்பேறி யானைப்பாகன் ஒருவன் அவனது யானையை அப்படியே நிலத்தில் மேய விட்டு விட்டான். அச்சுச்சோ, நிலம் முழுவதும் பாழாய் போனது மட்டுமல்ல மன்னவா, யானைகளுக்கு உணவானது கொஞ்சம் யானையின் காலால் மிதிப்பட்டு அழிந்ததையே அதிகம். யார் அந்த முட்டாள் புலவரே? யார் என்று சொல்லுங்கள், அவனை கைது செய்து சிறச்சேதம் செய்து விடுகிறேன். நீயே அந்த முட்டாள் புலவரே? என்ன சொல்கிறீர்கள்?
மன்னவா, உன் உல்லாச வாழ்க்கைக்காய் சேலனத்திற்காய் அழிந்தது ஒரு மாநிலம் மட்டுமல்ல, இந்த பாண்டிய நிலம் யானையின் காலால் மிதிப்பட்டது நெல்மணிகள் அல்ல, இந்த பாண்டிய நாட்டின் மக்கள். அந்த சோம்பேறி யானை பாகன், உன் சுட்டமும் நண்பர் கூட்டமும் தான், அந்த யானை நீயேதான். போதும் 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 புலவரே போதும். என் அறிவு தெளிந்து விட்டது, எனக்கு புத்தி வந்து விட்டது. இனி என் நாடு, என் மக்கள், அவர்கள் நலம் என்பதற்காக வாழ்வேன். பிசுராந்தையர் என்ற ஆசிரியர் ஒரு முட்டாள் மாணவனான பாண்டிய நெடுஞ்செழியனாக என்னை மாற்றிவிட்டார். வாழ்க ஆசான். இதோ இக்கணமே மக்களின் 80% வரியை நீக்கிவிட்டேன் என்பதற்கான ஒரு அத்தாட்சி. இதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனம். வாழ்க மன்னவா, நீ பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும், பாண்டிய நாடு செழிக்க வாழ வேண்டும். வாழிய வாழியவே. வாழ்க தமிழ், வாழ்க நாடு.